வணக்கம் வாங்க நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்னென்னா நம்ம அப்பா அம்மாலாம் முன்னோர்கள்லாம் எப்படி வாழ்க்கையில் அவங்க நல்ல சமையல் பண்ணி நல்ல ஆரோக்கியமான சாப்பாடெலாம் எப்படி சாப்பிட்டு வந்தாங்கன்றது இன்றைக்கி நம்ம பார்க்கணும். அது என்னென்ன பொருள்களாக அவங்க எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்றது. இதில் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மாவு அரைக்கிற மிஷின் பெரிய லெவலில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. உலகத்திலேயே யாருனாலும் கண்டுபிடிக்காத விஷயம் மாதிரி அவங்க மாவு அரைக்கிற மிஷினை முத மிஷினை கண்டுபிடிச்சவங்க. அவங்களுடைய பேர் தெரியாதுங்க. அதை நான் பாதுகாப்பாக இது வரைக்கும் வச்சுருக்கேன். அந்த மிஷினை காட்டுறேன், வாங்க வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வாங்க அந்த மிஷினுக்கு பெட்ரோலும் கிடையாது, டீசலும் கிடையாதுங்க. தானே இயக்கலாங்க. அந்த மிஷின் என்றைக்குமே அழியாத மிஷினுங்க. துருவும் பிடிக்காது, ஒன்றும் பிடிக்காது, என்னைக்கு அழியாத மிஷினுங்க. அந்த மிஷினை எங்கள் பாட்டி எங்கள் அம்மா அவங்க வச்சுட்டு எனக்கு கொடுத்துட்டு போனவுடைய பொக்கிச மிஷினை காட்டுறேன் பாருங்கள். இது தாங்க மிஷின், பார்த்தீங்களா? இந்த மிஷின் தாங்க. இந்த மிஷினை பற்றி இன்றைக்கி நாம் பார்க்கணும். இந்த மிஷின் என்ன வேலை செய்யுதுன்னு பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அவரைக்கொட்டைன்னு சொல்லுவாங்க, மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த பருப்பையும் உடைச்சி நம்ம எப்படி பருப்பாக மாற்ற முடியும். அடுத்தது பாருங்கள், சுண்டக்கடலை இருக்குது பாருங்கள். சுண்டக்கடலை காய வச்சுருது கீழே. இதை உடைச்சி நாம் எப்படி கடலைப்பருப்பாக எடுக்கிறதுன்னு பாருங்கள். அதே மாதிரி பச்சை பயிர் இருக்குது பாருங்கள். இதை உடைச்சி பச்சை பயிரை பருப்பாக மாற்றுறது எப்படின்னு பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்லாம் இருக்குது. இன்றைக்கி இதெல்லாம் எப்படி உடைக்கலாம் என்னன்றதை வாங்க பார்ப்போம். பாருங்கள், சிம்பிளான வேலை தாங்க. உடலுக்கு அவங்களுக்கு எக்ஸசைஸ்லாம் எக்ஸசைஸ்னால் என்னன்னே தெரியாது. எங்கள் பாட்டி அம்மாவுக்குலாம் தெரியாது. ஆனால் இப்போ தான் நாம் ஒரு 20-30 வருஷத்துக்குள்ளார தான் எக்ஸசைஸ்ன்னு சொல்கிறோம். இந்த ஷோல்டர்லாம் அவங்க இப்படி நல்ல கல் இழுக்கு இதுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸசைஸுங்க. கை வலி வராது, எந்த வலி வராது. இன்றைக்கி நம்ம சாப்பிட்டுட்டு ஜீரணம் பண்ண முடியாமல் எக்ஸசைஸை பண்ணிகிட்ருக்குறோம். அவங்க அப்படி கிடையாதுங்க. அவங்க தொழில் மூலியமாகவே எக்ஸசைஸ் பண்ணாங்க. பாருங்கள், அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கையில் அள்ளி போடுறோம். அவங்க இந்த தேங்காய் உடைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தொட்டி மாதிரி ஒரு தொட்டி வச்சுக்குவாங்க. அந்த தொட்டியில் ஒரு தொட்டி இப்படி அள்ளி போடுவாங்க. அள்ளி போட்டுட்டு, ஆனால் எனக்கு நல்ல நினைவு இருக்குதுங்க, என் அம்மா செஞ்சதெல்லாம். அவங்க கொடுத்த பொருளை வச்சு இன்றைக்கி நமக்கு வீடியோ மேக் பண்ணுறேன். இப்படி லேசாக தூக்கி விட்டு இப்படி தாங்க உடைப்பாங்க. பாருங்கள் பருப்பு எப்படி விழுந்து பாருங்கள். இதாங்க மிஷினுங்க. பெட்ரோல் வேண்டியதில்லை இந்த மிஷினுக்கு. டீசல் பெட்ரோல் எதுவும் வேண்டியதில்லை. நம்ம எக்ஸசைஸ் மூலியமே இது வேலையாகும். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. கிராமப்புறத்தில் இன்னும் சில இடத்துல இது நடந்துட்டுருக்குது. இதை மாதிரி செய்யுங்க. இதில் எந்த மருந்து அடிக்க முடியாது. இது எதுவும் கலப்படம் இல்லாத டைரெக்டாக பருப்பு நான் மொச்சப்பயிரை டைரெக்டாக அங்கேருந்து கொண்டுட்டு வர்றதுங்க. இதை நாமளே உடைச்சி நாமளே பதப்படுத்துறதுங்க. இதை உடைச்சிருவோம். உடைப்போம். இடையில பாருங்கள், அசிஸ்டண்ட் எங்கள் சம்சாரத்தை வச்சுருக்குறேங்க. கொடுங்க. இவங்களுக்கெல்லாம் ஃபுல் ட்ரைனிங். மாமியை ஃபுல் ட்ரைனிங் கொடுத்துட்டாங்க. முதவே நல்லா இருக்கும் போதே எங்கள் சம்சாரத்துக்கு மாமியை நல்லா ஃபுல் ட்ரைனிங் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் சம்சாரம் எண்ணெய் போட்டு ஃபுல் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கிற அப்படிங்க. போடுங்க. இது பாலிஸ்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்க, குடும்பன்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கணும். அதுதான். வீடியோ லென்த்தாக போனாலும் இந்த விஷயத்தை முழுசும் பாருங்கள். மெடிசன் ரிலேட்டாக இல்லாமல் கூட்டு வாழ்க்கை என்னென்ன செய்கிறோம், அன்றாட வாழ்க்கை, இது எல்லாமே கலந்து நம்ம வீடியோவில் வரும் பாருங்கள். இது பாலிஷ் பண்ணுறதுக்கு எந்த கெமிக்கல் எதுவுமே கிடையாது. ரியாலிட்டி. அப்படியே தோட்டத்தில் வர பயிரை காய வச்சு நல்லா கொஞ்சம் வெது சூடோடு இருக்கும்போதே உடைச்சிடணும். நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. காய வச்சுட்டா போதுங்க. அடுத்து சுண்டக்கடையில் எடுத்துகிட்டு வாங்க. இதை எடுத்துடலாம். இதை க்ளீனாக புடைச்சி, இதை எப்படி புடைச்சி எப்படி கொண்டு வர்றதுன்ட்டு கொண்டுட்டு வருவோம் அப்படிங்க. அடுத்ததை நாம் உடைப்போம். கொஞ்ச நேரத்தில் இங்கே எத்தனை கிலோவாக இருந்தாலும் உடைச்சிடலாம். முடிஞ்சதே. அடுத்தது மிஷினை ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுக்குள்ளே இருக்கிறது கொஞ்சம் எடுக்கணுமா? எடுத்துட்டேன். இதுதாங்க எனக்கு தெரியல. பார்த்தீங்களா, அவங்களுக்கு எவ்வளோ டெக்னிக்கலாக தெரிஞ்சிருக்கிறாங்க பாருங்க உள்ளார இருக்குது அப்படின்ட்டு. அடுத்த பயிர் போடும் போது அதெல்லாம் மிங்கில் ரைட். இல்லை கூட்டாஞ்சோறு மாதிரி எல்லாத்தையும் போட்டு அரைக்க வேண்டியதான்.
இது தூக்க முடியாதனால எனக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டாங்க. இதை தூக்க முடியாதுங்களாமா. எவ்வளோ ஒரு பொக்கிஷம் பாருங்கள், இதை தூக்க முடியாதுன்னு. அடுத்தது இது போடலாமா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா பாசி பயிருங்க. இது பார்த்தீங்கன்னா லேசாக உருட்டணுங்க, அழகாக உடைக்கிறதுக்கு. இது எதுக்கு தெரியுங்களா? நமக்கு வெண்பொங்கல் செய்கிறதுக்கு பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா பாசி பயிரை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கெமிக்கல் போட்டு தான் க்ளீன் பண்ணுவாங்க. அப்போ தான் வெள்ளை வெளியேறுன்னு அப்படியே வெளியில் வரும், தோல் இல்லாமல். இது அப்படி இல்லைங்க, இது நம்மளுடைய ஒரிஜினாலிட்டி. பாருங்கள், அப்படியே ரெண்டாக உடையுது பாருங்கள். பருப்பு எப்படி உள்ளது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. பருப்பு பண்ணி சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி பருப்பு போட்டு வச்சிட்டிங்கன்னா வீட்டில் வந்து பூச்சி பிடிக்காதுங்க. இந்த மாதிரி பயிரெலாம் உடச்சி வச்சுட்டிங்கன்னா பூச்சி பிடிக்காது. முழு பயிராக வச்சுருந்தோம்னா பூச்சி பிடிச்சிருங்க. அவ்வளோதாங்க, வேலையும் முடிஞ்சுதுங்க. இது கடைசியில் கொஞ்சம் ஒரு சுற்றணும் மாட்டேங்குது. ஏன்னா அதில் இருக்கிறதுல வெளியில் வரட்டுங்க. ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சதுங்க. எடுத்து வச்சுக்கமா. வச்சிருவோம். இல்லை, இது உடைச்சி நீ வச்சிட்டிங்கன்னா என்றைக்குமே வந்து பூச்சி பிடிக்காதுங்க. உடைக்காமல் வச்சிட்டோம்னா ஒரு 10 நாள் இல்லை கடையிலேருந்து வெளியில் வரமா, அதெல்லாம் வந்து பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு மருந்து வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு வச்சிருக்க முடியாது. பச்சை பயிரை பொறுத்தளவுக்கு, தட்டைப்பயிரை பொறுத்தளவுக்கு, மொச்சப்பயிர் எதாக இருந்தாலும் சரி பூச்சி பிடிச்சிருங்க. ஆனால் இப்படி உடைச்சி வச்சுட்டோம்னா ஒரு மாதத்துக்கு ஒன்றும் ஆகாதுங்க, அப்படியே வச்சுக்கலாம். இது உடைச்சாச்சா? அடுத்தது சுண்டைக்கடலை கொண்டாங்க. இதெல்லாம் நாங்கள் எப்பயுமே வந்து முழுசாக வாங்கிக்கிறதுங்க. வாங்கிட்டு நம்மளே வேணும். கடலைப்பருப்பு கடையில் வாங்குறதில்ல, இதுலேயே கடலைப்பருப்பு, வடைப்பருப்பு எல்லாம் இதுலேயே சுண்டைக்கல்லே தயார் பண்ணிக்க வேண்டியதுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் சுற்றி விட்டு ஸ்டார்ட் பண்ணணும்னு வச்சுங்களேன். பாருங்கள் கடலைப்பருப்பு எப்படி வருதுன்னு பாருங்கள். அப்படி தோல் தனி கலண்டுருணுங்க. அள்ளிப்போடுமா. ஒரிஜினல் கடலைப்பருப்புடைய நிறத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. போடுங்க, கப்புன்னு போடுங்க. இன்ஜின் பெட்ரோல் செலவாகுதில்லை. நான் சுத்துறேன், நீங்க போடுங்க. ஒரு கை வலிக்கும். சுத்துங்க பார்க்கலாம். கடன்னு போடுங்க. எல்லா வீட்லையும் சப்போர்ட் பண்ணுங்க. கொஞ்சம் சாப்பாடு நல்ல மாதிரியே செஞ்சு கொடுப்பாங்க. சப்போர்ட் இல்லைன்னா சாப்பாட்டில் உப்பை போட்டுருவாங்க, சாம்பாரில் உப்பை போட்டுருவாங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க எல்லாம். அவ்வளோதாங்க. அல்லங்க, இன்னும் கொஞ்சம் அல்லங்க. ஏன்னா நமக்கு வந்து சுண்டல் கிடைச்சதுங்க ஒரு இடத்துல இருந்து. நமக்கு கிடைச்சதே போடலான்னு வாங்கிட்டு வந்துட்டுங்க. இது பல விதத்துக்கு யூஸ் ஆகுங்க. போடுமா. பாருங்க, காற்றே சுத்தம் பண்ணுது. போதும். இப்போ வந்து நம்ம இதை எப்படி சுத்தம் பண்ணி இருக்கிறாங்கன்னு காட்டுவோம். பாருங்கள் எப்படின்னு பாருங்கள். பருப்பு இதை வந்து தொப்பையெல்லாம் க்ளீன் பண்ணிடணுங்க. பருப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்குது பருப்பு. போடுமா, கொட்டுமா இதில். போடுங்க. போடுங்க. பாருங்கள், மொச்சப்பயிறு,
அவரைக்கொட்டையை உடைச்சி அவரைப்பயிறு இப்போ இதில் உடைக்கும் போது 1 2 ஸ்பீடாக உடைச்சினாலும் வந்துடும். இதை பொறுக்கி தனியாக எடுத்துடணுங்க. தனியாக எடுத்து வச்சு மறுபடியும் ஒரு ஓட்டு ஓட்டினா சரியாக போயிருங்க. இவ்வளோ தாங்க. இதை புடைச்சது இந்த மாதிரி தான் வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி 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 குப்பை சேருது பாருங்கள். கையிலே தள்ளி இவ்வளோ குப்பையை கொண்டு போயிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்களா? இதை புடைச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கலாங்க. வடை வந்து அருமையாக இருக்கும். கடலப்பருப்பில் போட்டோம்னா அருமையாக இருக்கும் வடை. பட்டாணி பருப்பை விட கடலப்பருப்புன்றது இந்த சுண்டலில் இருந்தாங்க எடுக்கிறது. கடலப்பருப்பு இதிலிருந்து தாங்க பொட்டுக்கல்லை கொண்டுட்டு வர்றது. பொட்டுக்கல்லையும் இது தாங்க, கடலப்பருப்பு இது தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதையும் நான் வாயில் போட்டு சாப்பிடுவேன். மாடு வேஸ்ட் ஆகாது. ஆடு இதெல்லாம் சாப்பிட்டுப்போம், அவ்வளோதான். ஓகே, இது தள்ளி எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், யூஸ் பண்ணிக்கலாம் பயிர். அந்த வேஸ்ட்டு குப்பையெல்லாம் வந்துருச்சுன்னா பூச்சி பிடிக்காது. ஆமாம், இந்த பொடி இருக்கக்கூடாது, உள்ளுக்குள்ள மாவு இருக்கக்கூடாது. ஓகே, இது போட்டுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக பருப்பு உடைச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் கலர் வரதுக்கு நமக்கு வந்து வெண்பொங்கல் செய்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இதில் வெண்பொங்கல் செஞ்சால் அருமையாக இருக்குங்க. அதுக்காக உடைச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பருப்பு சாதம் செய்யணுங்க. சக்கரை பொங்கல் வச்சா சூப்பராக இருக்குங்க. இந்த பருப்பை நல்லா வேக வச்சு சக்கரை பொங்கல் செஞ்சால் சூப்பராக இருக்குங்க. சந்தனம் நெரிச்சு இதோடைய பாகு காய்ச்சி இதில் செஞ்சாலும் சூப்பராக இருக்குங்க. மொச்சப்பயிர் வந்து அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி இதை மொச்சப்பயிர் ரெடி ஆயிடுச்சுங்க. கடலப்பருப்பு இன்றைக்கி வடை வந்து அருமையாக வடை முறுமுறுன்னு வடை போடணுங்க. அதனால் இன்றைக்கி உங்களை நம்பி இதை உடைச்சி காட்டிட்டுங்க. வடை இன்றைக்கி வந்து தயாராகுதுங்க. அது 1 2 பொரிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இதெல்லாம் கல்லு சுத்தி பழக்கல்ல டவுன்ல யாருக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க, யாருக்கு லைக் கொடுக்குறீங்கன்னு நீங்களே கொடுங்க. சப்போர்ட் வந்து எங்கள் மனைவிக்கா எனக்கான்றதை நீங்கள் லைக்கில் கொடுங்க, கமெண்ட்ஸில் கொடுங்க. நாங்கள் 2 பேருடைய போட்டி உங்கள் கையில் தாங்க இருக்குது. சரிங்களா? கமெண்ட்ஸில் கொடுங்க. சரியா தம்பி? குடும்ப வாழ்க்கையில ஒரு பக்கமாக தள்ளிங்க, ஒரு பக்கமாக தள்ளிங்க. அப்படியா, பெருசு ஒரு பக்கமாக தள்ளுங்க, உடைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி. ஓகே, கடலப்பருப்பு ரெடி ஆயிடுச்சு. சுண்டக்கடையிலேருந்து நம்ம கடலப்பருப்பு ரெடி பண்ணிட்டோம். பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து வடை வந்து அருமையாக பிரமாதமாக நடக்கும். அவ்வளோதாங்க. இதெல்லாம் வந்து இது மாதிரி செஞ்சு இது மாதிரி ரெடி பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.